ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு மிளகு குழம்பு. உங்களுக்கே தெரியும் பூண்டு மிளகு குழம்புனா எது மெயினாக இருக்குன்னு. நீங்கள் நினைக்கிறது உண்மைதாங்க. மிளகு 1 கப்பு, சீரகம் 1 கப்பு, ரெண்டையும் கடாயில் சேர்த்து நல்லாவே வறுத்து எடுத்துட்டு வச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்து கடுகு, அதே அளவு ஒரு 1/2 கப்பு வந்து சீரகம், ஒரு 1/2 கப்பு வந்து மிளகு சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க தட்டில் இருக்கிற வெந்தயம் அதையும் வந்து வறுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பூண்டு ஒரு இது உரித்து வச்சுருக்கோம், ஒரு பிளேட்டு அதை சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு பிளேட்டு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கணும். பூண்டு வந்து அப்படியே வந்து சுருண்டு வர அளவுக்கு, பூண்டு வெங்காயமும் சுருண்டு வர அளவுக்கு நல்லாவே அதை வந்து வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வந்து வதக்க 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 அது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா சுருண்டு வதங்க ஆரம்பிக்கும். அதுக்கு அந்த அது வந்து உங்களுக்கு தெரியும், எண்ணெய் வந்து கொப்புளிச்சு உங்களுக்கு வந்து அந்த சின்ன வெங்காயமும் பூண்டோட மணமும் வாசனையும் தெரிய வரும். அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னோடய பொடி இருக்குது பார்த்தீங்களா, மிரஞ்சன் மசாலா பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் தனியாத்தூள், இதை தான் நம்ம வந்து இந்த குழம்புக்கு இப்போ ஆட் பண்ண போகிறோம். அதை தான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு 3 கப்பு மிளகாத்தூள் எடுத்துக்கிறோம். ஒரு 5 கப்பு வந்து கொரியண்டர் பவுடர் எடுத்துக்கிறோம். ஒரு 2 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கிறோம். இது எல்லாத்தையுமே நான் வந்து டைரெக்டாக எண்ணெயிலே சேர்த்துட்டேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, எண்ணெயிலே சேர்த்துட்டு ஒரு 2 கலரு கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அதில் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து குழம்புக்கு டேஸ்ட்டு அதிகமாக கூடும்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப தண்ணியாக கரைக்க வேண்டாம், கெட்டியாகவும் கரைக்க வேண்டாம். தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் அது நான் காமிச்ச அந்த பதத்தில் இருந்துச்சுன்னா போதும். ஒரு கையளவுக்கு உப்பு சேர்க்குறேன். ஸோ இது வந்து கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா மிளகோட வாசனையும் அந்த பூண்டோட மணமும் அப்படியே வந்து உங்களுக்கு நல்ல வாசனை கொடுக்கும். இந்த சமயத்தில் நம்ம மிளகு சீரகம்லாம் வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து மிக்ஸி ஜாருக்கு மாற்றி அதை ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை தான் நம்ம ஃபைனல் டச் அந்த குழம்புல வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நான் வந்து அந்த குழம்புல அந்த பொடியை அரைச்சிட்டு வந்ததை சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் நம்ம கிளறி அதுக்கப்புறம் அது கொதிச்சு வரும்போது பார்த்திங்கன்னா எண்ணெய் தனியாக பிரிஞ்சு தனியாக அழகாக வரும். ஸோ அந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, குழம்பு வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்களே பாருங்கள், நல்லா நல்லா கொதிக்குது. கொதிக்கும்போது நல்ல வாசனைங்க. ஃபைனல் டச்சாக நான் வந்து ஒரு கைப்பிடி வெல்லம் சேர்க்குறேங்க. ஏன் எல்லாத்துலேயும் வெல்லம் சேர்க்குறீங்கன்னு நினைக்காதீங்க. வெல்லங்கிறது வந்து என்னென்னா அந்த புளிப்புத்தன்மையை அடக்கி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்கு தான் நம்ம ஆட் பண்ணுறோம். நான் செய்கிறது எல்லாமே வந்து ஸ்ரீரங்கத்து மெத்தடில் செஞ்சிட்ருக்கேன். ஸோ எல்லாமே வந்து அக்ரகாரம் பிரகாரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெல்லம் ஆட் பண்ணுவாங்க. இப்போது நீங்களும் பார்த்துட்ருக்கிறது அதுதான். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மிரஞ்சன் மசாலாவோட ப்ராடக்ட் எல்லாமே பை பண்ணுங்கள். ரொம்ப கம்மி காஸ்ட்டில் கொடுக்குறோம்.